அரிசி உப்புமா செய்யலாங்க. நான் 1 டம்ளர் அரிசி எடுத்து இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துட்டேங்க பொன்னிறமாக. இதை நம்ம ஆற வச்சு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. அரிசியை மிக்ஸி ஜாரில் சேர்த்தியாச்சுங்க. இதுக்கு நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க, அப்போ தான் உப்புமா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. உப்புமா தாளிச்சிடலாங்க. அதுக்கு கொஞ்சமாக கடுகு சேர்த்திக்கலாம். கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். வரமிளகா, பச்சை மிளகா, கொஞ்சம் கறிவேப்பிலை, உப்பு சேர்த்துக்கலாம். சீக்கிரமாக வணங்கும். தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் 3 டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். நம்ம அரைச்சி வச்ச மாவை இதில் கலக்கிடலாம். இந்த உப்புமாவை கட்டிப்படாமல் கலக்கணுங்க. அவ்வளோதாங்க, உப்புமா ரெடிங்க. 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்தால் சூப்பரான அரிசி உப்புமா ரெடிங்க ஃப்ரெண்ட்ஸ்.